exercise 3.15, page number 132, 8th sum. Draw the graph of y is equal to x minus 1 into x plus 3 and hence solve x square minus x minus 6 equal to 0. So solve na in the equation oda solution da kandupidikino. Solution na idu satisfy pandrathu. Ipo idu vandu simple factorization ah da kuduthirupanga. Ipo idu 1 into minus 6 na minus 6. So center la vandu x oda coefficient vandu minus 1. So multiply panna minus 6 varano, club panna minus 1 varano na, minus 3 into 2 na, minus into plus minus 3 2 sa 6 varo. Minus 3 plus 2 na, vera vera sign na, nama subtract panni itu peri number sign poduvo. Apa 3 ilandu 2 pochu na, 1 na, minus 1. So satisfy pannudu. So inge enna factorize pondromo, adho ode sign maathi erudhikun adha solution. So minus 3 na, plus 3. Inge 2 na, inge minus 2. Idu da inge graph oda solution. 3 yo minus 2. Idu chuma rougher la pottu pathukonga. So first thing வந்து draw the graph of னு கொடுத்திருக்கு y is equal to x minus 1 into x plus 3 first இது standard form க்கு மாத்திக்கலாம் x into x னா x square x into 3 னா 3x minus 1 into x னா minus x minus into plus னா minus 1 into 3 னா 3 so y is equal to x square 3x minus x னா 2x minus 3 so இதுக்கு தான் நம்ம டேபிள் போட போறோம் minus 3 ல இருந்து plus 3 வரைக்கும் போட்டா போதும் so minus 3 இங்க சப்ஸ்டிட் பண்ணும்போது y என்ன வருதுன்னு கண்டுபிடிக்க போறோம் சோ ஸ்கொயர் பண்ணும்போது நெகட்டிவ் வந்தா பாசிட்டிவ் ஆயிடும் சோ 3 ஸ்கொயர் என்ன ஆகும்னா 9 வரும் தென் 2 into minus 3 அப்படினா minus 6 வரும் தென் minus 3 கான்ஸ்டன்ட் சோ 9 minus 6 னா 3 3 minus 3 னா 0 வந்துரும் நெக்ஸ்ட் minus 2 போட போறோம் minus 2 the whole square னா 4 வரும் தென் 2 into minus 2 னா minus 4 வரும் தென் minus 3 சோ 4 minus 4 னா 0 ஆயிரும் minus 3 The next thing on the minus 1 போட போறோம் x க்கு பதிலா so minus 1 the whole square னா 1 வரும் 2 into minus 1 னா minus 2 வரும் then minus 3 so minus 2 minus 3 னா minus 5 same sign னா add பண்ணிட்டு அந்த sign அப்படியே போடணும் so minus 2 minus 3 னா minus 5 minus 5 plus 1 அப்படினா minus 4 next 0 க்கு calculation தேவையில்லை ஏன்னா இது 0 ஆயிரும் இது 0 ஆயிரும் minus 3 மட்டும்தான் மிச்சம் இருக்கும் so minus 3 Then இப்ப 1 போடும்போது 1 square 1 2 into 1 னா 2 so 1 plus 2 னா 3 3 minus 3 னா 0 வந்துரும் so அதுல இந்த கால்குலேஷன் போட்டு பாத்துக்கோங்க so 1 square 1 then 2 into 1 னா 2 minus 3 so 1 plus 2 னா 3 3 minus 3 னா 0 வந்துரும் then 2 போட போறோம் 2 square 4 2 into 2 னா 4 4 plus 4 8 8 minus 3 னா 5 then 3 square 9 2 3 is 6 so 9 plus 6 னா 15 வரும் 15 minus 3 வந்து 12 வந்துரும் So, next thing என்ன பண்ணும்னா, இந்த given graph, y equal to x square plus 2x minus 3 யோ, இந்த next second ஆ குடுத்திருங்கள் ஒரு quadratic equation, so அதியும் solve பண்ணும். So, x square minus x minus 6 equal to 0, இப்படு முன்ன differentல போட்டுக்கும். இப்பு sign full change போட்டுக்கும். minus, minus, இங்க minus நா plus, minus நா plus. So, இது கட்டாயிடும். So, 2x plus x நா 3x வரும். இது plus 6 இருக்கு, இங்க minus 3 இருக்கு. அப்பு வேறு வேறு sign subtract பண்ணும். So, 6 लेंदு 3 போச்சு நான் 3 பெரி நம்பர் சைன் பலச் போட்டாச்சு. Then, y minus 0 நான் y. Next, இது ஒரு straight line equation, இது linear equation, degree 1 இருக்கு நால், power 1 இருக்கு நால, இது linear equation. So, y is equal to 3x plus 3, இதுத்தான் table போடு போரும். இதுல வந்து straight line வரையதுக்கு வந்து 2 புள்ளி இருந்தான் போதும் அப்படியே focus பண்ணி நம்ம straight line வருந்தலாம். So, இதுல 3 points கண்டுபிடிக்கு போரும். x இக்கு 0 போட்டம் நா 3 into 0, 0, 0 plus 3 நா 3 வரும் again x இக்கு வால 1 போட்டம் நா 3 into 1, 3, 3 plus 3 வந்து 6 வந்துரும் then minus 1 போட்டம் நா 3 into minus 1 நா minus 3, minus 3 plus 3 நா 0 வந்துரும் so இப்பல இந்த 2 கும் இந்த tableக்கும் இந்த tableக்கும் நாம் plot பண்ணு போரும் so இங்கு பா, table பார்கள் so tableல வந்து x value வந்து minus 3 இருந்து 3 வரிக்கின்ன negativeல minus 4 வருக்கு இருக்கு, positiveல 12 வருக்கு இருக்கு. அப்பட நம்ம வந்து 1 unit எடுத்துக்கலாம் y-axis. இங்கியும் y value maximum பார்த்தா 6 வருக்கின்தா இருக்கு. So, அன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, 2மே x-axis, so scaleக்கு ஒரு மார்க்கு இருக்கு. So, scale வந்து இந்த left side எடுதுலாம், right sideல் எடுதுலாம். So, scale x-axis 1 cm equal to 1 unit, y-axis 1 cm equal to 1 unit இதாம். So, இது வந்து எப்போமே இந்த length வந்து இந்த distance வந்து 1 cm தான் So, அதுதான் நாம் unit பிரிப்போம் இந்த சம்முக்கு பட்டிலில் சம்முக்கு 2மே 1 unit தான் So, இப்போ x-axis கொல்சுர்லும் So, அப்போ இங்க வந்து இங்க 2 thing விட்டுருங்க இங்க 2 thing விட்டுருங்க ஏனா minus 4 வந்து plus 4 தான் maximum பண்ணப்போம் அன்னான் இங்க 2 விட்டுட்டு negativeல வந்து minus
சோ இங்க 1 2 3 4 5 6 இங்க எது எம்டியா விட கூடாது எது வரை கோடு போடுறோமோ அது வரைக்கும் போட்டுக்கலாம் சோ இப்போ x ஆக்சிஸ் போட்டுக்கோங்க y ஆக்சிஸ் போட்டுக்கோங்க அடுத்து கோடு போட்ட உடனே வந்து கவுண்ட் பண்ணி பாத்துக்கலாம் 1 2 3 4 அப் டு 12 வேணும் சோ அப் சோ இங்க x x டாஷ் y y டாஷ் பிளாட் பண்ணிட்டோம் சோ -4 வரைக்கும் இருக்கனால -1 -2 -3 -4 y டாஷ் தென் 0 போட மறந்துட கூடாது தென் x ல இந்த சைடு 2 இந்த சைடு 2 விட்டுட்டு 1 2 6 இங்க -1 2 -6 தென் 12 வரைக்கும் இருக்கு மேக்ஸிமம் சோ 15 வரைக்கும் போட்டோம் தென் y சோ இப்ப பாயிண்ட்ஸ் பிளாட் பண்ண போறோம் ஃபர்ஸ்ட் கர்வ்க்குரிய பாயிண்ட் வந்து -3, 0 -3, 0 னா x ல -3 y ல 0 னா இங்க வரும் சோ பாயிண்ட் வச்சு 0 சேர்த்திரோம் நெக்ஸ்ட் வந்து -2, -3 சோ அப்ப இங்க வரும் -2 ல இருந்து நேரா வந்து -3 இங்க புள்ளி வச்சு எண்ட் சர்க்கிள் பண்ணோம் புள்ளி வச்சு ரவுண்ட் போட்டு அந்த இடத்துல -2, -3 நெக்ஸ்ட் -1 வந்து 0 சரி -1 வந்து டேபிள் வந்து ஃபர்ஸ்ட் டேபிள் வந்து -1, -4 சோ -1 ல இருந்து நேரா இங்க -4 புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணிரோம் நெக்ஸ்ட் 0க்கு -3 தென் 1க்கு 0 தென் 2க்கு வந்து 5 சோ 2, 5 மார்க் பண்ணிரோம் தென் 3க்கு வந்து 12 சோ மார்க் பண்ணி கர்வ் வந்து மைக்ரோ டிப் பென்சிலையோ இல்லாட்டி பென்சில் ஷார்ப்டு பென்சிலையோ ஜாயின் பண்ணும் சோ கையில தான் ஜாயின் பண்ணும் ஸ்கேல் வச்சு ஜாயின் பண்ணக்கூடாது சோ இது இது வரைக்கும் போட்டுக்கலாம் இதுக்கு இதுக்கும் லாங் டிஸ்டன்ஸ் போது கொஞ்சம் விட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஜாயின் பண்ற மாதிரி இருக்கணும் சோ இங்க ஜாயின் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆரோ போட்டுருங்க நெக்ஸ்ட் வந்து ஸ்ட்ரைட் லைன்க்குரிய பாயிண்ட்ஸ் குறிச்சோம் -1க்கு 0 அதனால இங்க புள்ளி வச்சு 0 தென் 0க்கு வந்து போடும்போது 3 வந்துச்சு பாயிண்ட் வச்சு என் சர்க்கிள் பண்ணிடுங்க சோ 0, 3 தென் 1க்கு வந்து 6 வந்துச்சு சோ புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணி 1, 6 சோ ஸ்கேல் எப்படி வைக்கணும்னு இந்த மூணு பாயிண்டையும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி இப்படி வச்சு ஸ்ட்ரைட் லைன் நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி விடணும் அது கர்வ் ரெண்டு இடத்துல இன்டர்செக்ட் பண்ணணும் சோ நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டு ஆரோ போடணும் நீ கர்வ்லயும் ரெண்டு ஆரோ ஹெட் போட்டுருந்துருக்கணும் சோ எக்ஸ்டெண்ட் பண்ணி கர்வும் ஸ்ட்ரைட் லைனும் எந்த இடத்துல வெட்டிக்குதோ இதுதான் அந்த யூ ஷேப் கர்வ் இது ஸ்ட்ரைட் லைன் வெட்டிக்கிற வெட்டிக்கிற புள்ளியில இருந்து நம்ம அங்க ஒரு திக் லைன் தெரியும் கோடு தெரியும் சோ அதுல டாட்டர் லைன் போட்டுக்கிட்டே வரணும் அது எங்க மீட் பண்ணுதோ அதுதான் சொல்யூஷன் இப்ப இங்க டாட்டர் லைன் போட்டோம் 3ல மீட் பண்ணுது நெக்ஸ்ட் அதே மாதிரி இந்த ஸ்ட்ரைட் லைன் கர்வ் இந்த இடத்துல இன்டர்செக்ட் பண்ணிருக்கு வெட்டிருக்கு சோ இங்க இருந்து எக்ஸ் ஆக்சிஸ்க்கு டாட்டர் லைன் போடணும் சோ அது -2 மீட் பண்ணிருக்கு சோ -2, 3 தான் சொல்யூஷன் சோ கர்வோட நேம் எழுதணும் நம்ம கிவன் திங் ஒய் இஸ் ஈக்குவல் டு x²+2x-3 கர்வ் நேம் எப்படி ஸ்லாண்டிங் எழுதிக்கலாம் தென் ஸ்ட்ரைட் லைன் நேம்ங்கிறது எதுன்னா இது ரெண்டையும் சால்வ் பண்ணி இங்க கண்டுபிடிச்சோம்னா இதுதான் ஸ்ட்ரைட் லைனோட ஈக்குவேஷன் சோ y இஸ் ஈக்குவல் டு செகண்ட் ஈக்குவேஷன் புடிச்சு எழுதிர கூடாது அது x² குவாட்ரேட்டிக் தான் யூ ஷேப் தான் இந்த ரெண்டையும் சால்வ் பண்ண y ஈக்குவல் டு 3x+3 தான் இங்க ஸ்லாண்டிங்கா ஸ்ட்ரைட் லைன் எழுதிரணும் y ஈக்குவல் டு 3x+3 சோ ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா இதெல்லாம் மறந்துட கூடாது x x டாஷ் y y டாஷ் 0 போடணும் இதுக்கு ஒரு மார்க் தென் ஸ்கேலுக்கு ஒரு மார்க் தென் கர்வ் நேம் எழுதணும் கண்டிப்பா எழுதணும் தென் சொல்யூஷன் பிளாட் பண்ணிருக்கணும் இந்த டாட்டர் லைன் போட்டிருக்கணும் சோ கிராஃப் மொத்தமா டோட்டலா வந்து 8 மார்க்ஸ் இருக்கு சோ ரெண்டுமே எதிராக கிராஃபா இருந்துச்சுன்னா அட்டன் பண்ணி தான் ஆகணும் சோ ஸ்கேல் பாத்துக்கணும் ஸ்கேல் எக்ஸ் ஆக்சிஸ் ஃபர்ஸ்ட் இருக்கணும் ஒய் ஆக்சிஸ் செகண்ட் இருக்கணும் ரெண்டுலயுமே 1 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டரா இருக்கணும் அப்புறம் தான் யூனிட்டா பிரிக்கணும் இந்த சம்முக்கு 1 யூனிட் 1 யூனிட்